மகாராஜா காஞ்சிக்கு போகிறாரா? அத்தகைய கவலை உங்களுக்கு வேண்டாம். என் அனுமதியோ அல்லது என் சகோதரன் அனுமதியோ இல்லாமல் தஞ்சை கோட்டைக்குள் ஒரு காக்காவும் நுழைய முடியாது. இதுவரை 2-3 தடவை வந்த ஓலைகளை நிறுத்திவிட்டோம். வாழ்க பழுவேட்டரையர்! வாழ்க பழுவூர் மன்னனின் சாணக்கிய தந்திரம்! வாழ்க அவர் வீரம்! மூத்த இளவரசர் இப்படி என்றால் இளையவர் ஒரு படி மேலே போய் ஈழத்தில் இருக்கும் நம் சோழ நாட்டு போர் வீரர்களுக்கு தேவையான உணவு பண்டங்களை நாம் இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டுமாம். படையெடுத்து சென்ற நாட்டு மக்களை நாம் துன்புறுத்தக்கூடாதாம். அவர்களின் காலில் விழுந்து வணங்க வேண்டுமாம். என்னவென்று கேட்டால் அந்த நாட்டு மன்னனுக்கும் நமக்கும் தான் யுத்தமாம், மக்களிடம் கிடையாதாம். எப்படி இருக்கிறது கதை? உண்மையை சொல்ல வேண்டுமானால் 2 இளவரசர்களும் அடிக்கும் கூத்தினால் சோழ நாட்டின் பொக்கிஷங்கள் தான் கரைகின்றன. சோழ நாடு எந்தவிதமான